Hi everyone, I hope you all fine. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். லாஸ்ட் வீடியோல நம்ம டயபெட்டிக்ஸ் பத்தி பார்த்திருப்போம். அது வந்து பார்ட் 1 ன்னு நான் சொல்லி போட்டுருந்தேன். இன்னைக்கு வந்து அதோட கண்டினியூஷனான பார்ட் 2 வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இன்னும் இதோட கண்டினியூஷன் இருக்கு. ஏன்னா ஒரே வீடியோல நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாது இல்லையா? அதனால தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா போன வீடியோல நம்ம 4 டைப்ஸ் ஆஃப் டயபெட்டிக்ஸ் பார்த்தோம். அதுல வந்து 2 டைப்பை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து தேர்ட் ஃபோர்த் டைப்போட எக்ஸ்பிளனேஷன் அண்ட் வந்து டயபெட்டிக்ஸ் இருக்கிற பேஷண்ட் வந்து என்னென்ன ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும், தவிர்க்க வேண்டிய உணவுகள், டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் தவிர்க்க வேண்டிய உணவுகள், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம டயபெட்டிக்கோட தேர்ட் டைப் பற்றி பார்க்கலாம். அதாவது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக்ஸ். இந்த டயபெட்டிக்ஸ் வந்து எதனால வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மெயினாக ப்ரெக்னென்சி பீரியடில் மட்டும்தான் வரும். அண்ட் இது வந்து ப்ரெக்னென்சி டைமில் இருக்கக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரக்கூடியது. அடுத்து ஃபோர்த் டைப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதர் டைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதர் டைப் டயபெட்டிக்ஸ் வந்து எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக ஏதாவது மருந்து எடுத்துப்போம் இல்லையா? இப்போ ஏதாச்சும் லாங் டைமாக மருந்து எடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி மருந்து எடுத்துக்கிறதுனால வரலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பேங்க்ரியாஸ் அதாவது கணையத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதனால கூட அந்த டைப் ஆஃப் டயபெட்டிக்ஸ் வந்து நமக்கு வரலாம். இப்போ நம்ம டயபெட்டிக்ஸில் இருக்கக்கூடிய 4 டைப்ஸ் பற்றி அது என்னலாம், அதோட சிம்டம்ஸ் என்ன அண்ட் எல்லாமே பார்த்தாச்சு. பார்ட் 1 யாராச்சும் பார்க்கலன்னா அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் எல்லாரும் போய் பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ நம்ம வந்து டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் வந்து என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணலாம், அதாவது சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் அதை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உணவுகள் இருக்குது, அது நம்ம 1 by 1 பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். வெஜிடபிள்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கேரட், பீட்ரூட், மஞ்சள் பூசணிக்காய், அப்புறம் சீனியிலிருந்து சர்க்கரை விளைக்கிழங்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா அது. இப்போ நான் சொன்ன எல்லாமே மெயினாக தவிர்க்க வேண்டிய உணவுகள். இப்போது இதை நம்ம வந்து எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறிகள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இப்படி ஈஸியாக நினச்சிக்கோங்க. அதாவது நிலத்துக்கு அடியில் விளையக்கூடிய எந்த காய்கறிகளும் நம்ம உணவில் சேர்த்துக்கக்கூடாது. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்துக்கலாம். அண்ட் அடுத்து இப்போ நம்ம வந்து ஃப்ரூட்ஸில் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம். ஃப்ரூட்ஸில் வந்து ரொம்பவே இனிப்பான பழங்கள்லாம் எடுத்துக்கவே கூடாது. சீத்தாப்பழம், மாம்பழம், அப்புறம் பலாப்பழம், கிரேப்ஸ், சப்போட்டா, இந்த மாதிரி பழங்கள்லாம் ரொம்பவே இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி பழங்கள்லாம் எடுத்துக்கவே கூடாது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஜூஸஸ் வந்து சுத்தமாக தவிர்க்க வேண்டிய உணவுகள். மில்க் ஷேக்ஸும் பார்த்தீங்கன்னா குடிக்கவே கூடாது. எக்ஸஸ் சுகர் அண்ட் ஜூஸ் போட்டு அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தை ஃபுல்லாகவே நம்ம ரிமூவ் பண்ணிடக்கூடாது. அண்ட் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட் எதுவுமே மெயினாக சாப்பிடக்கூடாது. அண்ட் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக கஞ்சி, கூழ் அந்த மாதிரியான பொருட்கள் சாப்பிடவே கூடாது. டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு கஞ்சி வேண்டாம். கோதுமை கஞ்சி, சத்துமாவு கஞ்சி, இந்த மாதிரியான கஞ்சிகள் எதுவுமே எடுத்துக்கவே கூடாது. இந்த மாதிரியான கஞ்சி நீங்கள் எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். மெயினாக அவாய்ட் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ஐட்டம்ஸ், அதாவது எண்ணெயில் பொரித்து செய்யக்கூடிய உணவுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா மைதாவில் செய்யக்கூடிய எந்த மாதிரியான பொருட்களாக இருந்தாலுமே கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுவீங்க. அண்ட் லெஸ்ஸி எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா கோல்டு காஃபி. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் வந்து இப்போ எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக ஆயிடுச்சு. ஜங்க் ஃபுட்னால் அந்த பீஸா, பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே ஜங்க் ஃபுட்ஸ் தான். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், அதாவது கேனில் டின்டு ஃபுட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஃபுட்ஸை கண்டிப்பாக தவிர்த்துங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கரி ப்ராடக்ட்ஸும் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெயை திரும்ப ரீஹீட் பண்ணி அதில் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அண்ட் இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாட் ஐட்டம்ஸ், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பானிபூரி, பேல்பூரி அண்ட் இந்த மாதிரியான சாட் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மெயினாக வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தான். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸசிவான சால்ட்டும் கூடவே வந்துடும். ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம டைப் 3 and 4 பற்றி பார்த்தாச்சு. அண்ட் என்னென்ன ஃபுட்ஸ்லாம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும் அதையும் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் நம்ம உணவில் எடுத்துக்கிட்டால் நம்ம டயபெட்டிக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், இதை பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் அஸ்.